கடும் வெப்பம் மற்றும் பலத்த காற்றால் மேற்கு ஐரோப்பாவின் பல பகுதிகளில் காட்டுத்தீ வேகமாக பரவி வருகிறது. இந்த பேரழிவில் 3 தீயணைப்பு வீரர்கள் உயிரிழந்துள்ளதுடன் 30,000க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர். பிரான்சில் அட்லாண்டிக் கடற்கரை பகுதிகளில் உள்ள முகாம்கள் மற்றும் விடுமுறை இல்லங்களில் தங்கியிருந்த ஆயிரக்கணக்கானோர் வெளியேற்றப்பட்டனர். இந்நிலைமையை சமாளிக்க பிரான்ஸ் ஐரோப்பிய ஒன்றியத்திடம் அவசர உதவி கோரியுள்ளதுடன் 3 நீர் குண்டுவீச்சு விமானங்களை அனுப்பியுள்ளது. இதற்கிடையில் ஸ்பெயினில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. அங்கு 10,000க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். இத்தாலியில் காட்டுத்தீ தொடர்ந்து பரவி வருவதால் தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்க போராடி வருகின்றனர்.